ஒரு ரிசப்ஷனுக்கு போய் நிக்க நீ ஏன் இவ்வளவு பயப்படுற? அதுக்காக உன் அப்பா நல்லவர்னா நான் சொல்லல. உங்க அப்பா அண்ணன் 2 பேருமே கொஞ்சம் தில்லாலங்கனிக்குதான். ஆனா நீ கேட்டதும் உனக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கல்ல, அப்போ அவர் கேக்குறத நம்ம செஞ்சுட்டு போயிடுவோமே. உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாத சோழன். எனக்கு என் வீடு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எங்க அப்பா அண்ணன் பத்தியெல்லாம் நான் ப்ரௌடா சொல்லுவேன். இவ்வளவு என் வீட்டுல என்ன நானே ஒரு பிரின்சஸ் மாதிரி ஃபீல் பண்ணுவேன். எனக்கு ஒண்ணுனா என் அப்பா வருவாரு, என் அண்ணன் வருவான், எனக்கு வேண்டியதை செய்வாங்க. அவங்க எல்லாரும் நான் நிறைய லவ் பண்றாங்க, இல்ல நான் நிறைய நம்பினேன். அது எல்லாத்தையும் அவங்க ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யற வரைக்கும் என்ன ஒரு ராணி மாதிரி பாத்துக்கிட்டாங்க. நான் விருப்பப்பட்டதை செஞ்சு திட்டு வாங்கி அடி வாங்கி என்னென்னமோ நடந்துச்சு.